டேய் மாப்ள, ட்ரெயின்ல லாஸ்ட் பெட்டிக்கு பின்னாடி எக்ஸ்ன்னு போட்டிருக்குமே பெருசா, அது ஏன்னு தெரியுமா? என்னடா யோசிக்கிற? ட்ரெயினை பத்தி இந்த மாதிரி 2 கொஸ்டின் கேட்கறேன், அதுல எதுக்காவது ஒண்ணுக்கு பதில் சொல்லிட்டேனா நீ என்னை குனிய வச்சு தாண்டா, இல்லைன்னா நான் உன்னை குனிய வச்சு தாண்டுவேன்பா. சரிடா கேளுடா பாத்துக்கலாம்டா. அதான் கேட்டேனே, லாஸ்ட் பெட்டிக்கு பின்னாடி எக்ஸ்ன்னு போட்டிருக்கே, ஒய். டேய் எக்ஸா ஒய்யா? எக்ஸ் தான்டா போட்டிருக்கோம், அது ஏன்? தெரியலடா நீயே சொல்லு. மாப்பிள, ட்ரெயினில் லாஸ்ட் பெட்டிக்கு பின்னாடி எக்ஸ்ன்னு போட்டிருக்கும், அது கீழே ரெட் லைட் ஒன்று இருக்கும், அதுக்கு பக்கத்துலேயே எல்வின்னு ஒரு போர்டு இருக்கும். எல்வினா லாஸ்ட் வெஹிக்கிள்னு அர்த்தம். இந்த எக்ஸ் சிம்பிள், ரெட் லைட்டு, எல்வி போர்டு, இந்த 3மே எதை குறிக்குதுன்னா அந்த ட்ரெயினோட லாஸ்ட் பெட்டி இதுதான். இந்த 3 இருந்தால் அந்த ட்ரெயின் ரொம்ப சேஃப்டியாக இருக்குன்னு அர்த்தம் அப்படிங்கிறத குறிக்குது. செகண்ட் கொஸ்டின். ட்ரெயினில் ஒவ்வொரு பெட்டிலையுமே இப்படி ஒரு நம்பர் இருக்கும், 5 டிஜிட் நம்பர் இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அதுக்கு வேற அர்த்தம் இருக்கா என்ன? டேய், ட்ரெயினில் எஸ்ஆர்னு போட்டு 5 டிஜிட் நம்பர் ஒவ்வொரு பெட்டிலையும் இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஃபஸ்ட்டு 2 டிஜிட் நம்பர் வந்து அந்த பெட்டி தயாரிக்கப்பட்ட வருஷத்தை குறிக்குது. அடுத்து உள்ள 3 டிஜிட் நம்பர் வந்து அந்த வருஷத்தில் தயாரிக்கப்பட்ட பெட்டிகளோட எண்ணிக்கையை குறிக்குது. பக்கத்தில் இருக்கிற எஸ்ஆர் அப்படிங்கிறது ரயில்வே ஜோனை குறிக்குது. இப்போ இந்த சதர்ன் ரயில்வே, நார்த்தன் ரயில்வே இந்த மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரி இந்தியாவில் 16 ரயில்வே ஜோன் இருக்குது, தெரிஞ்சுக்கோ. எங்கே வர்ற பதில் சொல்லல, வா குனி குனி. ஆட பாவி, கவுத்துட்டியடா. டேய் நீ மட்டும் என்கிட்ட 2 கேள்வி கேட்டல, அது மாதிரி நான் உன்கிட்ட 2 கேள்வி கேட்கறேன். நீ சரியா பதில் சொல்லாட்டி என்னை குனி வச்சு தாண்டலாம்டா. வாடா பாத்துக்கலாம்டா. வாடா. ஒவ்வொரு ட்ரெயினுக்கு ஒவ்வொரு நம்பர் இருக்குல்ல, அது எதுக்காக தெரியுமாடா? தெரியலையே. அது எப்படி உனக்கு தெரியும்? 1 2 6 9 4 இது முத்துநகர் எக்ஸ்பிரஸோட நம்பர். இதுல ஃபர்ஸ்ட் 2 டிஜிட் 0ல இருந்து 2 இருக்குன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. இப்போ 0ன்னு வையேன், அது ஸ்பெஷல் வண்டி. 1ன்னு வையேன், ரொம்ப தூரம் போகக்கூடிய வண்டி. 2ன்னு வையேன், அதிவிரைவு வண்டி. இப்போ இந்த முத்துநகர் எக்ஸ்பிரஸ்ல ஃபர்ஸ்ட் இருக்க 2 டிஜிட் 1 2ன்னு இருக்கனால இது ரொம்ப தூரம் போகக்கூடிய அதிவிரைவு வண்டின்னு அர்த்தம். இப்போ இந்த 3வது நம்பர் 0ல இருந்து 9க்குள்ள இருந்துச்சுன்னா நீ சொன்ன மாதிரியே அது எந்த ஜோனுன்றதை குறிக்கும். இப்போ இதுல 3வது நம்பர் என்னது? 6. இது சதர்ன் ரயில்வேயை குறிக்கும். அடுத்து உள்ள 2 நம்பர் 94, இது ட்ரெயினோட சீரியல் நம்பரை குறிக்கும்னு சொல்றாங்க. இதே மாதிரி தான் ஒவ்வொரு ட்ரெயினுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு, புரிஞ்சுக்க. சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின். டேய், ட்ரெயின் பெட்டியில இப்படி மஞ்சள் கலரா கோடு போட்டிருக்காங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? தெரியல. டேய், ட்ரெயினோட பெட்டியில இப்படி மஞ்சள் கலர் அல்லது வெள்ளை கலர்ல கோடு போட்டிருந்தா அது அன்ரிசர்வ் பெட்டின்னு அர்த்தம். அந்த மஞ்சள் கலர் கூடையே சிவப்பு இல்லாட்டி நீல கலர்ல கோடு போட்டிருந்தாங்கன்னா அது மாற்றுத்திறனாளிகளுக்கான பெட்டின்னு அர்த்தம். அதே இது பச்சை கலர் கோடு போட்டிருந்தாங்கன்னா அது லேடிஸ்க்கான கோச்சுன்னு அர்த்தம்.